எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் பூங்காது பேசுகிறேன். இன்றைய கவிதையோட தலைப்பு பார்த்திங்கன்னா, எல்லாருடைய உலகம்னு சொல்லலாம். எல்லாருடைய உலகம்னா யாருன்னா குழந்தை. அந்த குழந்தை எல்லாருக்குமே ஒரு வரம் அண்ட் தவம்னு சொல்லலாம். அதே மாதிரி அப்படிப்பட்ட என்னுடைய குழந்தைக்காக ஒரு டெடிகேஷன் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். எல்லாருக்குமே குழந்தைங்கிறது ரொம்ப ஒரு விருப்பமான ஒன்று. எனக்கு மட்டும் குழந்தை மகிழ்ச்சியாக இருக்க முடியாது, எல்லாருக்குமே குழந்தைங்கிறது மகிழ்ச்சி தானே. அதனால் அந்த குழந்தைக்காக நான் எழுதின ஒரு சின்ன ஒரு கவிதை தொகுப்பு. 7 அதிசயங்களும் எழுந்து பார்க்க வந்த 8வது அதிசயமானவளே, 7 அதிசயங்களும் எழுந்து பார்க்க வந்த 8வது அதிசயமானவளே, என் கனவிலும் காணாத தாய்மை என்ற கர்வத்தை கொடுத்தவளே, என் கனவிலும் காணாத தாய்மை என்ற கர்வத்தை கொடுத்தவளே, காலம் தாழ்த்தி கதவை தட்டாமல், காலம் தாழ்த்தி கதவை தட்டாமல் திறந்து உள்ளே வந்தவளே, 4 வருட வரமும் 4 வருட தவமும் நனவாய் வந்தவளே, 4 வருட வரமும் 4 வருட தவமும் நனவாய் வந்தவளே, நாளும் பொழுதும் நீ வந்த பிறகு வெளிச்சம் போட்டு தந்தவளே, நாளும் பொழுதும் நீ வந்த பிறகு வெளிச்சம் போட்டு தந்தவளே, எதிர்பார்த்த வேளையில் ஏமாற்றம் தந்து, எதிர்பார்த்த வேளையில் ஏமாற்றம் தந்து, எதிர்பாரா வேளையில் எல்லாமுமாய் வந்தவளே, எதிர்பார்த்த வேளையில் ஏமாற்றம் தந்து, எதிர்பாராத வேளையில் எல்லாமுமாய் வந்தவளே, நாங்கள் பட்ட பாடிற்கு பொய்வாய் சொல்லிக்கொள்ள, நாங்கள் பட்ட பாட்டிற்கு பொய்வாய் சொல்லிக்கொள்ள கடவுள் அனுப்பியவளே, என் ஆசை அழகு மகளே. நன்றி.